ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு யாதிரா டேஸ்டி கிச்சன். இன்னைக்கு நம்ம கிச்சனில் ரொம்பவே சுவையான பூரண கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் சால்ட். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்காக 1.25 கப்பு தண்ணி ஊற்றி அதை ஏற்கனவே ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் சேர்த்ததும் தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாவில் ஹீட் பண்ணி வச்சுருக்க சுடுதண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்ததும் அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கோங்க. நம்ம சுடுதண்ணி ஊற்றி பிணையும் போது மாவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வரும். இந்த மாதிரி வந்ததும் இப்போ நம்ம கையில் பிணைஞ்சு விட்டுக்கலாம். கையில் லேசாக எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் இந்த மாவு பிணையும் போது கையில் ஒட்டாமல் வரும். மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. பாருங்கள், இப்படி கையில் தொட்டு பார்த்தா மாவு எதுவும் ஒட்டாது. இப்போ இந்த மாவு ஊறட்டும், அதுக்குள்ளே பூரணம் ரெடி பண்ணிடலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் 3/4 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் கரையிறதுக்கு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி ஊற்றிக்கலாம். வேற ஒரு பேன் எடுத்துக்கோங்க. பேன் நல்லா சூடானதும் நம்ம வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிற வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்ததும் 1/2 கப் துருவன தேங்காயும் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் எல்லாம் மிக்ஸ் பண்ணதும் வாசனைக்காக 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். கடைசியா இதில் 1 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பூரணம் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஊறின மாவை எடுத்துக்கலாம். கையில் லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கோங்க. இப்படி நல்லா உருண்டை பிடிச்சதும் ஒரு பிளேட்டில் பார்த்தீங்கன்னா நான் பட்டர் சீட்டு ஒரு சின்ன சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதில் இந்த மாவை சேர்த்துக்கலாம். மாவு வச்சதும் 3 விரலை வச்சு இப்படி நல்லா தட்டி விட்டுக்கோங்க. ரொம்பவும் மெலிசா தட்டாம இந்த அளவுக்கு மீடியம் சைஸில் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அச்சு இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் ஆல்ரெடி எண்ணெய் தேய்ச்சி வச்சிருக்கிறேன். இப்போ அது மேலே நம்ம தட்டி வச்சிருக்கிற இந்த மாவை இப்படி வச்சுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக பூரணம் எடுத்து இப்படி உள்ள வச்சுக்கோங்க. உள்ள வச்சதும் இந்த 2 சைடையும் க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த ஓரத்தில் இருக்க இந்த மாவு எல்லாத்தையும் எடுத்து விட்டுறலாம். இப்போ இதை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, இந்த மாதிரி வரும். இப்போ இதை எடுத்துக்கலாம். இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் ஆல்ரெடி நான் தண்ணி ஊற்றி ஹீட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற கொழுக்கட்டையை ஒவ்வொன்றா வச்சிடலாம். இப்போ ஒரு மூடி போட்டுடலாம். மூடி போட்டதும் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டை பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே டேஸ்டியான பூரண கொழுக்கட்டை ரெடி. இதே மெத்தடில் மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மனம் நிறையட்டும், மகிழ்ச்சி பொங்கட்டும். தேங்க்யூ.